இன்னைக்கு இஞ்சியும் கொத்தமல்லியை வச்சு எப்படி டீ செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த டீ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வயிற்று வலியோ இல்லை இன்டைஜஷன் ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த டீ குடித்தோம்னா சரியாயிரும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி ஒரு சின்ன பீஸ் இந்த அளவுக்கு, அதுக்கப்புறம் சர்க்கரை, நான் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன், 2லேருந்து 2 டேபிள் ஸ்பூன். முதல்ல கொத்தமல்லியை வறுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக வறுத்த போதும். கொத்தமல்லியோட மனம் லேசாக வரும், அப்போவே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி ஆறுனதையும் எடுத்து இப்படி க்ரஷ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இப்படி க்ரஷ் பண்ணிட்டோம்னா டீயில் போடும்போது எசன்ஸ் நல்லா இருக்கும். இப்போது டீக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நான் இங்கே வந்து 400 ml ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததையும் அதில் இஞ்சியும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். எப்போ தண்ணி கொதிக்குது அதில் கொத்தமல்லியும் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியும் கொத்தமல்லி ஆட் பண்ணி 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்படி மூடி வச்சுருங்க. 3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை கூடவோ குறைச்சிக்கவோ செய்யுங்க. சர்க்கரை போட்டதுக்கப்புறம் 1 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம டீ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இஞ்சி கொத்தமல்லி டீ ரெடி ஆயிடுச்சு. இதை பால் கலந்தும் குடிக்கலாம், இல்லை அப்படியே குடிச்சிக்கலாம். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ஒரு கிளாஸில் பால் ஆட் பண்ணியிருக்கேன், இன்னொன்று ஆட் பண்ணல. இஞ்சி கொத்தமல்லி டீ ரெடி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்